வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா CRT டிவி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கலைஞர் டிவி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தோம் அப்படின்னா காலையில் நம்ம ஆன் பண்ண உடனே ஒரு சவுண்டு வரும். பின்னாடி இருந்து ஒரு சில சரச்சரன்னு சவுண்ட் ஆகும். ஏதோ வயிறு ஷார்ட் ஆன மாதிரி சவுண்டு வரும். ஒரு சில பேர் கடைகளுக்கெல்லாம் கொண்டு போயிருப்பீங்க. இது நிறைய பேர் இந்த ஃபால்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுலேயே 2 லெவல் இருக்குது. அதாவது சவுண்ட் அதிகமாக வந்தால் தான் நம்ம கடைக்கு கொண்டு போகணும். நார்மலாகவே இந்த மாடலில் வரும் ஒரு சில மாடலில். ஸோ அது நார்மலாக வந்துச்சு அப்படின்னா நம்ம அப்படியே டிவி ஓட ஓட சரியாயிரும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நான் காமிச்சிட்ருக்கக்கூடிய இந்த மாடல் பார்த்தோம் அப்படின்னா பட்டர்ஃப்ளை மாடல் அப்படிம்பாங்க. கலைஞர் டிவிலேயே 5, 6 மாடல் இருக்குது. ஸோ இந்த மாடல் ஓரளவுக்கு பிக்சர் நம்ம வியூ பண்ணுறதுக்கு நல்லாவும் இருக்கும். ஃபால்ட்டு வந்தாலும் ஈஸியாக அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? கலைஞர் டிவிலே எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த மாடல் ஒரு நல்ல மாடல் அப்படின்னு எங்கள் ஏரியாவில் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்காக ஒரு பின்னாடி பேக் டோரை ரிமூவ் பண்ணி உள்ளுக்கு என்னென்ன செக்ஷன் இருக்குது, எதில் ஷார்ட் ஆகுது, எதில் சவுண்ட் வருது அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிளோட காமிச்சிருப்பேன். நீங்கள் யாரும் இந்த மாதிரி ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணி உள்ளுக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிற கரண்ட்டை போட்டு தயவுசெய்து செக் பண்ணாதீங்க. ஏன்னா இது ஒரு ஏசி வோல்ட்டு 230 வோல்ட் வரும். தெரியாமல் கைப்பட்டால் கூட ஷாக் அதிக வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறபடி நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு கடைக்கு கொண்டு போங்க. இல்லைன்னா நார்மலாகவே அதுவே சரியாகும். சரிங்களா? ஸோ இப்போ நான் என் டிவி ஆன் பண்ணுறேன். ஸோ அதுக்கு பின்னாடி என்னென்ன செக்ஷன் தெரிஞ்சுக்கங்க. அதாவது கீழேருந்து ஒரு வயர் போகுது பார்த்தீங்களா? நான் ஏரோ மார்க் போட்டு காமிச்சிருக்கிறேன். அதுதான் பார்த்தோம் அப்படின்னா கீழே ஒரு காயில் எல்ஓடி காயில் அப்படிம்பாங்க. மேலே ஒரு உருண்டையாக இருக்குது பார்த்தீங்களா? லப்பர். நான் இப்போ ஏரோ மார்க்குள்ளே காமிச்சிருக்கேன். ஸோ அந்த லப்பர் போயிருந்தாலும் இந்த மாதிரி வரும் சவுண்டு. அடுத்து அந்த காயில் போயிருந்தாலும் இந்த மாதிரி சவுண்டு வரும். சரிங்களா? இப்போ நான் டிவி ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ண உடனே அந்த இடத்த மட்டும் பாருங்கள். கரண்ட்டு ஸ்பார்க் ஆகிறத மட்டும் பாருங்கள். வெளியில் எவ்வளோ கரண்ட்டு ஸ்பார்க் ஆகுது, மின்னுது பார்த்தீங்களா? அது வந்து கரண்ட்டு வெளியில் வருது. சரிங்களா? இது எதனால் வெளியில் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. இந்த லப்பர் லூஸாக இருந்தாலும் வரும். அடுத்து இந்த மாதிரி மழை காலங்களில் குறிப்பாக 100% இந்த மாதிரி வரும். சரிங்களா? இந்த மாதிரி மாடலுக்கு. ஏன்னா அங்கே வந்து ஈரப்பதம் மாதிரி இருக்கும். சரிங்களா? ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம வெய்ய காலங்களில் மொபைல் யூஸ் பண்ணும்பொழுது நார்மலாகவே ஒரு ஹீட் இருக்கும். இதே இது மழை காலத்தில் யூஸ் பண்ணும்பொழுது சார்ஜ் போடும்போது மட்டும்தான் மேக்ஸிமம் ஹீட் இருக்கும். இருந்தால் ஒரு சில மொபைல் இருக்குது. நான் எல்லா மொபைலும் சொல்ல வரல. இருந்தாலும் நம்ம மழை காலங்களில் யூஸ் பண்ணும்பொழுது நம்ம மொபைல் ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயுமே. ஸோ அங்கேனா வந்து ஈரப்பதம் இருக்கும். ஸோ அந்த ஈரப்பதம் வந்து ஹீட் ஆக வரைக்கும் இந்த சவுண்டு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். உங்களுக்கே தெரியும் 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஓட விட்டீங்க அப்படின்னா சவுண்டு குறைஞ்சிரும். நிறைய பேர் இதை வாட்ச் பண்ணியிருப்பீங்க. ஒரு சில பேர் கடைக்கு கொண்டு போயிருப்பீங்க. ஸோ அந்த ஈவினிங் வரைக்கும் மறுபடியும் வராது. ஏன்னா அந்த டியூப் வந்து சார்ஜ் ஆனதுக்கப்புறம் ஹீட் ஆனதுக்கப்புறம் வராது. இதே இது நைட்டு 12 மணி நேரம் மறுபடியும் நைட்டு ரெஸ்ட்டாக இருக்கும் உங்கள் டிவி. மறுபடியும் அடுத்த நாள் காலையில் போடும்போது இந்த மாதிரி சவுண்டு வரும். ஸோ அது எப்படி தெரிஞ்சுக்கிறது, நீங்கள் எப்படி கடைக்கு கொண்டு போகிறது, எந்த லெவலுக்கு மேலே சவுண்டு வந்துச்சு அப்படின்னா கடைக்கு கொண்டு போகிறது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி அப்படின்னா இப்போ நான் ஒரு மாடல் காமிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்பார்க் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கடைக்கு கொண்டு போகணும். இதுக்கு முன்னாடி காமிச்சேன் பார்த்தீங்களா ஒரு மாடல், அந்த மாதிரி ஸ்பார்க் வந்தாலே நம்ம கடைக்கு கொண்டு போகணும். இது எல்ஓடி காயில் கீழே உள்ள எல்ஓடி காயில் போயிருக்கும். இல்லை அப்படின்னா அந்த லப்பர் லூஸாக இருக்கும். இல்லை அப்படின்னா அங்கே போய் செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, எந்த மாதிரி சவுண்டு வந்துச்சுன்னா நார்மலாக விட்டுறலாம், எந்த மாதிரி சவுண்டு அதிகமாக வந்துச்சுன்னா கடைக்கு கொண்டு போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ நார்மலாக நீங்கள் காலையில் டிவி ஆன் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? ஆன் பண்ண உடனே பின்னாடி பாருங்கள், அந்த மாதிரி ஹோலாக கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோலாக கொடுத்துருப்பாங்க பின்னாடி பேக் டோரில். அதில் கீழே குமிஞ்சு பாருங்கள். டிவி ஆன் பண்ண உடனே இந்த மாதிரி வெளிச்சம் கண்டிப்பாக இருட்டாக தான் இருக்கும் காலையில். வெளிச்சமாக இருந்துச்சு அப்படின்னா டிவி ஆன் பண்ணி அந்த சத்தமாக ஒரு சரசரன்னு அந்த மாதிரி சத்தத்தில் வெளிச்சமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த லப்பரை சுற்றி வெளிச்சமாக ஏதாவது ஸ்பார்க் மாதிரி இப்போ நான் வீடியோவில் காமிச்சு பார்த்தீங்களா அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் கடைக்கு கொண்டு போயிருங்க. ஒன்று எல்ஓடி காயில் போயிருக்கும். இல்லை அப்படின்னா அந்த லப்பர் போயிருக்கும். சரிங்களா? அது அங்கே போனதுக்கப்புறம் தான் செக் பண்ண முடியும். இல்லை ப்ரோ எனக்கு எந்த ஒரு வெளிச்சமே வரல, சவுண்டு மட்டும்தான் லேசாக வருதுன்னா விட்டுருங்க. நீங்கள் தயவுசெய்து கடைக்கெலாம் கொண்டு போகாதீங்க. கொண்டு போனாலுமே இதை தான் சொல்லுவாங்க. ஒரு சில சர்வீஸ் பண்ணிவிட்டு இது வரத்தாங்க செய்யும் நார்மலாக அப்படின்னு தாட்டி விட்ருவாங்க. சரிங்களா? லேசாக தான் ப்ரோ வருது எனக்கு. நீங்கள் அடியில் குமிஞ்சு பாருங்கள். சரிங்களா? அந்த ஹோலில் இப்போ நான் ஏரோ மார்க் போட்டு காமிக்கிறேன் பார்த்தீங்களா? அந்த ஹோலில் குமிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடி லப்பர் சொன்னேன் பார்த்தீங்களா? ரவுண்டாக இருக்கும் அப்படின்னு. அந்த இடத்துல எதுவுமே எனக்கு வெளிச்சமே எதுவுமே வரல ப்ரோ, நார்மலாக தான் இருக்குது எப்பயும் போல் அப்படின்னா நீங்கள் விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் 1/2 மணி நேரத்தில் அதுவாக அந்த சவுண்ட் எல்லாமே குறைஞ்சிரும் உங்கள் டியூப் சார்ஜ் ஆனதுக்கப்புறம். சரிங்களா? விட்டுருங்க. ஆனால் வெளிச்சம் அதிகமாக வந்துச்சு அப்படின்னா ஸ்பார்க் இப்போ நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி ஸ்பார்க் அதிகமாக வருது ப்ரோ, என் கண்ணுக்கு தட்டுப்படுது அப்படின்னா நீங்கள் கடைக்கு கொண்டு போயிருங்க. அது வந்து டிவி அதிக ஃபால்ட் வரக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் சேஃப்டியாக கொண்டு போய் சரி பண்ணிட்டு வந்து மெக்கானிக்கல் கடைக்கு கொண்டு போயிருங்க. எந்த ஒரு இதுவுமே ரெஸ்பான்ஸே இல்லை ப்ரோ, லைட்டாக தான் எனக்கு சவுண்ட் வருது அப்படின்னா சவுண்ட் வரனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அது 1/2 மணி நேரம் 1/4 மணி நேரத்தில் அதுவாக சரியாயிடும். இந்த மாதிரி
நீங்க செக் பண்ணி டிவி கொண்டு போய்க்கங்க. ஏன்னா நார்மலா சவுண்ட் வந்துச்சு அப்படின்னா, நீங்க கொண்டு போகவே தேவையில்ல கடைக்கு சரிங்களா? அதுவா சரியாயிக்கும். ஏன்னா அந்த மாடலுக்கு ஒரு சில மாடலுக்கு அது அப்படித்தான் வரும். ஸோ இதே இது நீங்க பெரிய டிவில எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது பிலிப்ஸு, சோனி, பானாசோனிக் இந்த மாரி பெரிய 21, 29 இந்த மாரி டிவிலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த மாரி சவுண்ட் மேக்ஸிமம் வராது. ஸோ இந்த மாரி சிஆர்டி டிவில மட்டும் தான் இந்த மாரி வரும். ஸோ இந்த மாரி அதிகமா வந்துச்சு அப்டின்னா, நீங்க கடைக்கு கொண்டு போய்க்கங்க சரிங்களா? நார்மலா இருந்துச்சு அப்டின்னா விட்டுருங்க. ஸோ இந்த மாரி நீங்க ஃபுல்லா பார்த்துட்டு, நீங்க எந்த மாரி ஸ்டேஜ்ல இருக்கு உங்க டிவி அப்டிங்கிறத நீங்க யோசிச்சுட்டு நீங்க கடைக்கு கொண்டு போய்க்கங்க. ஏன்னா மழை காலங்கள்ல நார்மலாவே லைட்டா சவுண்ட் வரத்தான் செய்யும். அதனால இந்த வீடியோ நம்ம போட்டுருக்குறோம். இந்த மாரி வீடியோ உங்களுக்கு வேணுமா? அப்படிங்கிற கீழ கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோ நான் அப்லோட் பண்றேன். இந்த வீடியோ புடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ நான் சொன்ன மாரி நீங்க பேக் டோர்லாம் கழட்டி எதையும் செக் பண்ணாதீங்க. நான் சொன்ன மாரி நீங்க இந்த ஹோல் வழியா மட்டும் பாருங்க. சரிங்களா? டிவி ஏதாவது ஸ்பார்க் வருதா? இல்ல நார்மலாவே இருக்கா? அப்படிங்கிறத மட்டும் நீங்க பாருங்க. அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்ல. பார்த்துட்டு நீங்க வந்து ஸ்டோர் ரூமுக்கு, கடைகளுக்கு கொண்டு போய்க்கங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே!